ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டியோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பர்ஃபெக்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்த்துட்டு இருக்கோம். பிரபுபாதாவோட புக்கு, ஸ்மால் புக்கு. நிறைய ரியலைசேஷன் நமக்கு வந்து கிடைக்கணும். கிரந்தங்கள் பொக்கிஷம், மந்திரம் பொக்கிஷம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து சாப்டர் 6 பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, பாப் வந்து ரொம்ப புதுசு இஷ்கானுக்கு, சரிங்களா? அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரபுபாதாட்ட நிறைய கொஷின்ஸ், இன்குசிட்டிவ் அந்த நேச்சர்ல வராங்க. 4 வகையான மக்கள் பக்தி சேவைக்கு வருவாங்க அப்படின்றதுல இன்குசிட்டிவ் நேச்சர்ல அவங்க வராங்க. எல்லாமே புதுசா இருக்கு, ஏன்னா அமெரிக்காவில் பிறந்தவங்க. நிறைய கொஷின்ஸு. அப்போ அவங்க வந்து பிரபுபாதாக்கிட்ட அழகாக அவங்கள்ட்ட கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க. பிரபுபாதா அவங்களுக்கு நல்லபடியாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த புக் நம்ம படிக்கும்போது நமக்குமே நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் ரியலைசேஷன்ஸு கிடைக்கும். அது ஒரு நியோஃபைட் டிவோட்டீஸ்க்கு இருக்கிற அந்த ஒரு குழப்பங்கள், சந்தேகங்கள், எது வேணாலும் சொல்லலாம், அதெல்லாம் வந்து நீங்கும். சரியா? ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணா ஆல் அட்ராக்டிவ், என்ன சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஆல் அட்ராக்டிவ். பகவான் கிட்ட கிருஷ்ணாவை பார்த்தாலே நம்மளுக்கு இந்த 5 ரசத்துல ஏதோ ஒரு ரசம் நமக்கு வந்துடும் இல்லையா? ஒன்று குழந்தையாவோ, இல்லைன்னா வந்து மாதிரி ரசமோ, இல்லைன்னா சாக்கி ரசமோ, சர்வன்ட் அந்த இது ஆட்டிடியூடு, அந்த இதில் அந்த ஒரு நிலை பாவம். அதுக்கப்புறம் சுப்ரீமாவே நம்ம பார்க்கலாம், சாந்த ரசம், இதில் ஏதாவது. ஸோ ஆல் அட்ராக்டிவ். ஒரு தடவை கிருஷ்ணா கிட்ட வந்துட்டோன்னா அவ்வளோதான், மாட்டிக்கிட்டோம். சரியா? அப்புறம் நம்மளால வெளியில் வர முடியாது. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், இனிமையான ஒரு விஷயம். அல்டிமேட் பர்ஃபெக்ஷன், அல்டிமேட் கோல் பகவான். ஸோ அது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஆல் அட்ராக்டிவ் அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து வர்ணாசிரம முறை பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து வர்ணாசிரம முறை அப்படின்றது நம்ம கடைபிடிக்கணும் பர்ஃபெக்ஷனுக்கு வர வரைக்கும், லிபரேஷன் ஆகிற வரைக்கும். நம்மளோட அந்த டியூட்டியை நம்ம அந்த ஆசிரமத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த வர்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பகவானுக்காக செய்ய பழகணும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் எ மேன் பர்ஃபெக்ட்ற மாதிரி இது வர்ணாசிரமன்றது நம்மளை வந்து சாதனா பண்ணுது. பகவானுக்கு நம்ம பக்தியில் ஈடுபடுறதுக்கு ட்ரெயின் பண்ணிக்கிறோம். அதனால இந்த வர்ணாசிரம தர்மம் ரொம்ப முக்கியம். வேதிக் கல்ச்சர், லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நம்ம சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக குருவோட கைடன்ஸு வேணும். தனிச்சு பண்ண முடியாது இல்லையா? நம்மளோட டியூட்டியை கிருஷ்ணாவுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வாழறது, அது ஒரு பெரிய ஒரு கலை. வெறும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனே பண்ணிட்டு இருந்த நமக்கு பகவானை மையமாக வச்சு பகவானுக்காக நம்ம வாழ்க்கையை வாழறது அப்படின்றதுக்கான ப்ராக்டிஸ், அந்த நாலேஜ், அதை வந்து ரெகுலேஷன், அது வந்து நம்ம கொடுக்கறது வந்து கண்டிப்பாக குரு மூலியமாக தான் கிடைக்கும். அது பானஃபைட் பரம்பராலேருந்து. அப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளால நம்மளோட ரியல் கோல் ஆஃப் லைஃப் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். பகவானுக்கு பக்தி பண்ணுறது, எட்டர்னல் சர்வீஸ் டு எட்டர்னல் கிருஷ்ணா பை எட்டர்னல் ஆத்மா. சரியா? இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். சர்வீஸ் அப்படின்னாலே நம்மளுக்குலாம் கொஞ்சம் அப்படியே சரண்டரா, சர்வீஸா அப்படியே மனசில் அதுக்கு வந்து அப்படி வரவே வராது. மனசு சரண்டர் ஆகணுமா, பகவான்கிட்ட சர்வீஸ் பண்ணணுமா. ஆனால் அது வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அது ரொம்ப தாழ்ந்த ஒரு நிலை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் என்னன்னாலும் நம்மளோட நேச்சரே அதான், சர்வீஸ் தான் பண்ணுறோம். சென்ஸுக்கு பண்ணுறோம், மாயாவுக்கு பண்ணுறோம். இண்டிபெண்டன்ஸ்ன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறோம், மாட்டிக்கிட்டு இருக்கிறோம் எங்கே, இந்த மாயா சக்தியில், ஜட உலகத்தில். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட நம்ம சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அந்த ஒரு ரியல் கோல் நமக்கு தெரிய வரும்.
இதெல்லாம் எதனால அப்படி நம்மளுக்கு தோணுதுன்னா, அந்த ஃபால்ஸ் ஈகோ. எல்லாத்தையும் லார்ட்ஷிப் பண்ணணும். எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். நமக்குன்னு ஒரு பொசிஷன் வேணும். அ அப்புறம் இந்த அனர்த்தங்கள், காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கு. இதுல ஃபால்ஸ் ஈகோ அது வேற சேர்ந்திருக்கு. அதனால என்ன பண்றோம்னா, எல்லாத்தையும் அடையணும். ஆசைப்பட்டதெல்லாம் அடையணும். செல்ஃப் சென்டர்ட் ஆக்கணும். நம்ம மேல எல்லாரும் விருப்பப்படணும். நம்ம வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கணும். மரியாதை கிடைக்கணும். இப்படியே. ஆனா, அதுக்கான கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருக்கான்னா இல்ல. அதனால தான் ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த டிப்ரஷன், அந்த லேமெண்டேஷன் இதெல்லாம் நமக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி, அந்த கேப்பபிலிட்டி கிடையாது. ஆனா, நம்ம ஆசைப்படுறோம் அதுக்கெல்லாம். அது நம்மகிட்ட கிடையாது ஆக்சுவலா. அது எல்லாமே கேப்பபிளான பெர்சன் யாருன்னா, கிருஷ்ணா தான். இது நான் வந்து சத்சங்ல கேட்கிறத அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் ஒரு பேரட். அவ்வளோதான் சரியா? எனக்கு என்ன கிடைக்குதோ, அத நான் அப்படியே சொல்றது தான். ஆ ஸோ இப்ப நான் சொல்றதும் அவங்க எனக்கு சொன்ன ஒரு விஷயம் தான். நம்ம என்னன்னா, இந்த ஃபால்ஸ் ஈகோ அனர்த்தத்தினால எல்லாத்துலயும் ஒரு பொசிஷன் வேணும், எல்லாத்துலயும் டாமினேட் பண்ணணும், லார்ட்ஷிப் பண்ணணும். அப்படின்ட்டு ஒரு செல்ஃப் சென்டர்டா நல்ல அப்படியே அ விஷயங்கள்லாம் அ யோசிப்போம். மெட்டீரியல் டிசைர்ஸ். ஆனா நம்பளால அது எல்லாத்தையும் அடையிற அளவுக்கு நம்மளுக்கு கேப்பபிலிட்டி கிடையாது. அதனால தான் தடுமாறுறோம். டென்ஷன் ஆகுறோம். கோவம் வருது. ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரஷன் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. ஆனா இதே பகவான பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ஆல் பவர்ஃபுல் இல்லையா? கேப்பபிள். இது எல்லாத்தையும் பண்றதுக்கு அவங்ககிட்ட வந்து கெப்பாசிட்டி இருக்கு. ஆல் பவர்ஃபுல் இல்லையா? எல்லாத்தையும் லார்ட்ஷிப் அவங்க தான் சுப்ரீம் மெயின்டெனர், சுப்ரீம் கண்ட்ரோலர், வெல் விஷிங் ஃப்ரெண்டு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? 5.29 ஸ்லோகத்துல. அதனால தான் அவங்க இதெல்லாம் பண்ணும்போது, கிருஷ்ணாவ எங்கேயா நம்ம வந்துட்டு கோபமா, டென்ஷனா, லேமெண்ட் ஆயி, ஒரு மாரி ஸ்ட்ரெஸ்ல, டிப்ரஷன்ல இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்னா இல்ல. அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி உண்டு, கேப்பபிலிட்டி உண்டு. ஆல் பவர்ஃபுல். அப்ப எல்லாத்தையும் அனாவசியமா அவங்களால செய்ய முடியும். அதனால தான் அவங்க கிட்ட ஒரு ஆயுதம் கிடையாது. எப்பயும் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸு. இல்லையா? அதனால தான் நம்மளோட நிலை என்னன்றத நம்ம வந்து உணராததுனால தான் இவ்வளோ பிரச்சனையும். அதனால பகவான் அவங்க அவங்களுக்கு நம்மளோட கெப்பாசிட்டி என்னன்னா, அவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்றது மட்டும் தான். அந்த சரண்டரையுமே அந்த ஒரு சர்வீஸுமே இனிமையா பண்ணணும். ஹேப்பியா பண்ணணும். அதுதான். அது வந்து ஒரு கட்டாயத்தின் பேர்லயோ, இல்ல ஒரு என்விலயோ பண்ணக்கூடாது. இனிமையா, ஹேப்பியா அ சுரபி பசு பிரேயர்ஸ்ல பார்க்குறோம்ல. உங்கள வழிபாடு பண்றதே எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இனிமையானது. கிருஷ்ணா வழிபாடு பண்றது இனிமையானது. கிருஷ்ணா நமக்கு பகவானா கிடைச்சதே ரொம்ப பெரிய ஒரு சுக்ருதி. இப்படிப்பட்ட ஒரு பெர்சனாலிட்டி, சுப்ரீம் பெர்சனாலிட்டி காட் நமக்கெல்லாம் கிடைச்சதே பெரிய இதுக்கப்புறம் போய் அதுல போய் நம்ம என்ன வந்துட்டு இன்னும் நம்ம வந்துட்டு கேட்கறது எதுவுமே இல்ல இல்லையா? அ வெல் விஷிங் ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ அதனால அப்படிலாம் நம்ம வந்துட்டு பாவத்துல நம்ம வந்தோம்னா, பகவான் நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். விரஜவாசிகள்லாம் பகவான எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, பிரபுபாதா ஒரு லெக்சர்ல குடுத்துருப்பாங்க. ஜெயராத மாதவ் குஞ்ச பிஹாரி அந்த பாட்டு இருக்கு இல்லையா? அந்த பாட்டு வந்து அவங்கள வந்து டிரான்சென்டென்டல் பொசிஷனுக்கு அப்படியே கொண்டு போயிடும் அவங்கள. தன்னை மறந்து இருப்பாங்க. சரியா? ஸோ அந்த இதுல வந்து ஒரு லெக்சர்ல சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணா அவங்க சுப்ரீம் பர்சனல் காடேடா இருக்கட்டும். இல்லாம போகட்டும். சரியா? ஆனா அவங்க தான் எப்பயும். அதே மாரி அவங்க அ நம்மள பாதுகாக்கட்டும். பாதுகாக்காம போகட்டும். ஆனா கிருஷ்ணாவ எனக்கு பிடிக்கும். நான் வந்து அவங்ககிட்ட அன்ப காமிப்பேன். அவ்வளவுதான். நம்பிக்கையோட. அதுதான் விரஜவாசிகளோட பாவம். அந்த மாதிரி நம்ம வந்து பகவான் என்ன பண்ணணும்? அனுபவிச்சு, அனுபவிச்சு, லயிச்சு, லயிச்சு பக்தி பண்ணணும். சரிங்களா? அப்ப ரியல் கோல் என்னன்னா, பகவான பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்னு தெரியுது. இதுக்கு நம்மளுக்கு யாரு நடுவுல சிரமம் குடுக்குறன்னா, 3 மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். இல்லைங்களா? முக்குணங்கள். அதுல வந்து ஆத்மா சம்மந்தப்படுறதுனால, எப்படி நம்ம ஏதாவது பிரிஸ்கிரிப்டிவ் செய்யணும்ல. நம்மளோட இந்த வாழ்வாதாரத்த பாதுகாத்துக்கிறதுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இதுக்காகயாவது நம்ம என்ன பண்ணணும்? ஏதோ செயல்கள் நம்ம பண்ணணும்.
அப்ப அந்த செயல்களை இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்துல நம்ம செய்யும்போது என்ன ஆயிடுறோம்? நம்ம என்டாங்கிள்மெண்ட் ஆயிடுறோம். அதனாலதான் என்ன ஆயிடுது? இந்த கர்ம பந்தம் ஏற்பட்டு பிறப்பிறப்பு சுழற்சியில வந்துடும். ஸோ அதுல நம்ம என்ன பண்ணணும்? நம்மள பியூரிஃபை பண்ணிக்கணும். எப்படி பியூரிஃபை பண்றது? அப்படின்னா சாதனா, பக்தி, சாண்டிங், பரம்பரையோட இணைஞ்சு அசோசியேஷன்ல அதுவும் கலியுக தர்மமான சாண்டிங் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மள பியூரிஃபை பண்ணணும். ஏன்னா நம்ம கண்டாமினேட் ஆயிட்டோம், என்டாங்கிள் ஆயிட்டோம். அதுல இருந்து வெளியில வரணும். பக்தி பண்ணணும். அப்படி நம்மள பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல கொண்டு வர நம்ம ஒரு பெர்ஃபெக்ட் டிவோட்டி ஆயிடுவோம். இல்லையா? அப்போ அந்த பெர்ஃபெக்ட் டிவோட்டினா நம்மளோட அந்த கான்ஸ்டியூஷன் பொசிஷன் தெரிஞ்சிடும். பகவான் சுப்ரீம், நம்ம ஆத்மா, லிவிங் என்டிட்டி, பகவான் விபு, நம்ம அணு, நம்ம பகவானுக்கு சேவை செய்யணும். அது தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளோட ரியலைசேஷன் நம்ம கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் ஆக்டிங் இன் நாலேஜ் ஆஃப் கிருஷ்ணா. இந்த நாலேஜ் எல்லாம் வச்சு நம்ம பகவானுக்கு நம்ம அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம பக்தி பண்றது. அதுலேயே கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அட்வான்ஸ்மெண்ட் ஆகிறது. டிசைடிங் த ஃபியூச்சர். சரிங்களா? ஸோ இப்படி இந்த புக் போகுது. இதுல நம்ம வந்து பெர்ஃபெக்ட் டிவோட்டிலேயே ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கோம். சரிங்களா? 3 வாரமா இந்த இதுதான் பார்த்துட்டே இருக்கோம் நம்ம. இன்னைக்கு நம்ம நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். பகவானோட அனுகிரகம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் நம்ம வாசிச்சிடலாம். சரியா? ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौषत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், பிரணாம்ஸ் எல்லாருக்கும். நம்ம வந்து இப்போ பர்ஃபெக்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம நேற்றுக்கு லாஸ்ட் வீக்கே பார்த்தோம். சம் சித்தி அப்படின்னா என்னன்னா, சித்தினா பெர்ஃபெக்ஷன். பெர்ஃபெக்ஷன் அப்படின்றது நம்ம வந்து இந்த மெட்டீரியல் விஷயங்கள்ல இருந்து விலகி ஆத்ம நிலைக்கு வர்றது பெர்ஃபெக்ஷன். சரியா? அதாவது பிரம்மபுத ஸ்டேஜ்க்கு வர்றது பிரம்மன் ரியலைசேஷன். ஆத்மா இருக்கு, சரீரம் அல்ல ஆத்மா அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து புரிதலோட இருக்கிறது பிரம்மன் ரியலைசேஷன். அது வந்து பெர்ஃபெக்ஷன். அதே சம்ன்றது கம்ப்ளீட். ஆத்மா நிலையில என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்ம மேக்சிமம் என்ன பண்ணுவோம்? பாடிலி பிளாட்ஃபார்ம்ல ஒரு மெட்டீரியல் லைஃப்பை நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அதுலேருந்து நம்மள என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம வந்து இந்த சரீரம் மட்டும் அல்ல, நம்ம ஆத்மா அப்படின்ற ஒரு ரிலேஷன் நம்மளுக்கு வரணும். அப்ப அந்த ஆத்மா நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆத்ம நிலையில நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா அதுதான் எட்டர்னல், எப்பயுமே உள்ளது ஆத்மா. அதுக்கப்புறம் வந்துட்டு பிளிஸ், பரமானந்தம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? சச்சிதானந்தம். அந்த சுரூபத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சு கம்ப்ளீட்டா நம்ம வந்து பகவான்கிட்ட பக்தியில நம்மள ஈடுபடும் போது சம் சித்தி அந்த ஒரு நிலையை நம்ம அடையணும். சரிங்களா? ஒன் என்கேஜஸ் இன் டிவோஷனல் சர்வீஸ். பிரம்மன் ரியலைசேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், பகவானுக்கு பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து கம்ப்ளீட்டான பெர்ஃபெக்ஷன். சரியா? சம் சித்தி அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த கர்மா பத்தின விஷயங்கள், டிசீஸ், சிக்னஸ் இதை பத்தி எல்லாம் லாஸ்ட் வீக் நம்ம பார்த்தோம். ரொம்ப அழகா வந்து அதை வந்து கேட்டிருந்தாங்க. ஒருத்தவங்க நோயெல்லாம் வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னும் போது கர்மா
அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் இல்லையா? பிரபுபாதா வந்து அதுக்கும் எக்ஸ்பிளனேஷன்லாம் குடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரபுபாதா வந்து, "நீங்க ஒரு பியூர் டிவோட்டி தானே, பெஸ்ட் டிவோட்டி ஆச்சே. உங்களுக்கு ஏன் வந்துட்டு அ இது ஆ இந்த டிசீஸ் அதெல்லாம் வந்துட்டு வந்திருக்கான்னு கேட்டிருப்பாங்க. டிசீஸ் வந்துட்டு, எஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பிரபுபாதா. சரிங்களா? அப்ப வந்து பிரபுபாதா வந்து, "நான் வந்து 2nd கிளாஸ் பிளாட்ஃபார்ம்ல இருக்கேன்" அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதுக்கு முன்னாடி இங்க ஒரு விஷயமும் இருக்கும். என்னதுன்னா, "நோ, ஐ டோன்ட் கன்சிடர் மைசெல்ஃப் த பெஸ்ட் டிவோட்டி. ஐ அம் த லோவெஸ்ட்." யாரு சொல்றாங்க? பிரபுபாதா சொல்றாங்க. இதுதான் ஒரு நல்ல ஒரு ரியலைசேஷன். என்ன அப்படின்னா, இவ்ளோ தூரம் எம்பவர்ட் ஆச்சாரியா அவங்க. ம். அ உலகம் ஃபுல்லா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அதுவும் ஏகப்பட்ட சேலஞ்சஸ்க்கு அப்புறம் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. நம்மள எல்லாம் அதுல கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருந்தும் என்ன சொல்றாங்க? "நோ, ஐ டோன்ட் கன்சிடர் மைசெல்ஃப் ஆஸ் த பெஸ்ட் டிவோட்டி. ஐ அம் த லோவெஸ்ட்." இதான் அந்த ஹம்பிள்னஸ் ஒரு வைஷ்ணவோட அடையாளம். அ அப்படின்றது. சரிங்களா? ஸோ அப்புறம் அதுக்கு ரிலேட்டடா அப்படியே வருது. அப்போ வந்து உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி அவங்க பத்திலாம் நம்ம பார்த்தோம். ராதாராணி அம்மாவோட பொசிஷன். அ அதாவது இவங்கலாம் வந்து இந்த பெஸ்ட் டிவோட்டி அப்படின்றது. ராதாராணி அம்மானா யாரு? அப்படின்னு கேட்டாங்க. கிருஷ்ணா கான்செர்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அ அப்புறம் ராதாராணி அம்மாவோட பொசிஷன் என்ன? அவங்க கிட்ட நம்ப ஒரு தடவ அப்ரோச் பண்ணிட்டோம் அப்டின்னா, அவங்க வந்து பகவான்ட்ட இவங்க வந்து டிவோட்டி அப்டின்னு சொல்லிட்டாங்கன்னா, பகவான் வந்து நோ சொல்லவே முடியாது. எஸ் உடனே அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும். சரியா? அந்த அளவுக்கு ராதா அம்மா வந்து சொல்லிட்டாங்கன்னா, அங்க வந்து எதிர்த்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. சரியா? அப்போ வந்து ராதாராணி அம்மா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, "ஹியர் இஸ் த பெஸ்ட் டிவோட்டி." நம்மளலாம். சரியா? ஒரு வேள போகும்போது யாரோ வந்தாங்கன்னா, இல்லன்னா, சரி ஓகே. ஹரே கிருஷ்ணா பெஸ்ட் டிவோட்டி. "ஹி இஸ் பெட்டர் தென் மீ" அப்படின்னு வந்து சொல்லி காமிப்பாங்களாம் பகவான் கிட்ட. சரியா? கிருஷ்ணா கெனாட் ரெஃப்யூஸ் ஹிம். அந்த டிவோட்டி அவங்க என்ன பண்ண முடியாது? ரெஃப்யூஸ் பண்ண முடியாது. நோ. நெறைய அனர்த்தங்கள்லாம் இருக்கு. நான் பார்த்துருக்கேன் பரமாத்மா விட்னஸ்லாம் பண்ணியிருக்கேன். எதுவுமே சொல்ல முடியாது. உடனே என்ன சொல்லிடணும் அவங்க? அக்செப்ட் பண்ணிக்கணும் பகவான். தட் இஸ் த பெஸ்ட் டிவோட்டி. ராதாராணி அம்மா தான் இருக்கறதுலே பெஸ்ட் டிவோட்டி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஆ 2ண்ட் கிளாஸ் டிவோட்டீஸ் யார் அப்படின்னா, அவங்க வந்து டிவோட்டி, நான் டிவோட்டின்றத பிரிச்சு பார்க்குற அளவுக்கு இருப்பாங்க. சரியா? ஆனா வந்து 1 கிளாஸ் டிவோட்டிக்கு வந்து எல்லாருமே டிவோட்டி தான். ஆத்ம நிலையில பார்க்கறதுனால, ஆத்மாவோட சொரூபமே பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது அப்படின்றதுனால, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்மலாம் பக்தி தான் பண்ண போறோம் அப்படின்றதுனாலயும், 1 கிளாஸ் டிவோட்டி என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே டிவோட்டியா தான் பார்ப்பாங்க. சரியா? பகவானுக்கு ஆத்மானாலே பகவானுக்கு டிவோட்டி தான். ஆனா இந்த ப்ரீச் பண்ணும்போது 2ண்ட் கிளாஸ் டிவோட்டி அப்படின்னு அந்த ரேஞ்ச்ல வந்து என்ன ஆயிடுதுன்னா, இவங்க டிவோட்டீஸ், இவங்க நான் டிவோட்டீஸ் அப்படின்ற அந்த ஒரு நான் டிவோட்டீஸ்க்கு தானே ப்ரீச்சிங்கே தேவைப்படும். இல்லையா? பியூர் டிவோட்டீஸ்க்கு ப்ரீச்சிங் தேவைப்படாதுல்ல. ஆல்ரெடி அவங்க தான் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களே. அப்ப அதனால வந்து பிரபுபாதா ரொம்ப தன்னை என்ன சொல்லிக்கிறாங்க? தாழ்த்தி சொல்லிக்கிறாங்க. நான் வந்து அ 2ண்ட் கிளாஸ் பிளாட்ஃபார்ம்ல இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஆ ஸோ அதே மாரி த பெஸ்ட் டிவோட்டி எப்படி இருப்பாங்கன்னா, "நோபடி இஸ் என்வியஸ் ஆஃப் காட். எவ்ரி ஒன் இஸ் பெட்டர் தென் மீ." யாருமே பகவான்ட்ட பொறாமையோட இல்ல. அது மாரி எல்லாருமே என்ன விட ரொம்ப உயர்ந்தவங்க. அந்த ஒரு நிலை தான். அது மாரி சைத்தன்ய சரிதாமிர்தத்தோட ஆத்தர் கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோஸ்வாமி அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, "ஐ ஆம் த லோவர் தென் த worm இன் த ஸ்டூல்" அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இவங்க சைத்தன்ய சரிதாமிர்தத்தோட ஆத்தர். அ பகவத்கீதை, பாகவதம் அதுக்கப்புறம் சைத்தன்ய சரிதாமிர்தம் படிக்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்கூல் லெவல்ல, அது வந்து காலேஜ் லெவல்ல, அது வந்து பிஹெச்டி லெவல்ன்னு சொல்லுவாங்க. சைத்தன்ய சரிதாமிர்தத்த இல்லையா? அந்த புக்கு எழுதின ஆர்த்தர் என்ன சொல்றாங்க? "ஐ அம் லோவர் தென் த worm இன் த ஸ்டூல்." இதெல்லாம் நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு தோணணும், இவ்வளோ உயர்ந்த ராதாராணி அம்மா இருக்கறதுலே டாப் மோஸ்ட் டிவோட்டி பகவானோட டாப் மோஸ்ட் டிவோட்டி. அவங்க தான் ஃபர்ஸ்ட்டு இல்லையா? அவங்களே என்ன சொல்றாங்க? "ஹியர் இஸ் தி பெஸ்ட் டிவோட்டி. ஹி இஸ் பெட்டர் தென் மீ" அப்படின்றத சொல்றாங்க. அப்போ இங்க கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோஸ்வாமி என்ன சொல்றாங்க? "ஐ அம் லோவர் தேன் த வூம் இன் த ஸ்டூல்" அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த ஒரு ஃபால்ஸ் ஈகோ இருந்து, ப்ரைட் இருந்ததுன்னா, அத அப்படியே நம்ப எடுத்து அப்படியே வெளில வச்சுடணும். நமக்கு அது வேண்டாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நானு. சரியா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் "ஹூ இஸ் சேயிங் திஸ்?" அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கிருஷ்ணதாஸ் கவிராஜ கோஸ்வாமி பத்தி பிரபுபாதா சொல்றாங்க. சரிங்களா? இதுலேருந்து ஆக்சுவலா நம்ம வாசிக்கணும். அ ஐ திங்க் ஜானகிராமன் பிரபுஜி தமிழ் புக் வச்சிருக்காங்க. பிரபுஜி உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா? கம்ஃபர்டபுளா இருக்கீங்களா? ஜானகிராமன் பிரபுஜி?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது சாப்டர் 6ல இருந்து வாசிச்சு கொடுக்குறீங்களா? புக் இருக்குல்ல உங்ககிட்ட தமிழ்? வாசிக்கிறேன். ஆ. கேள்வி பதில் தானே? ஆ. பர்ஃபெக்ட் கேள்வி. அந்த புக்கு தான். ஹரே கிருஷ்ணா. அதுல வந்து 6வது அத்தியாயம். வாசிக்கிறேன். அதுல வந்து 8.15 ஸ்லோகம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே அந்த சம்சித்திக்கு கீழே வந்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டிய இடம் வரும். அதாவது 8.15 ஸ்லோகம் இருக்குங்களா? அந்த புக்ல பக்குவமடைந்த பக்தனா கிருஷ்ணராஜன் செயல்படலாம். எது மாதாஜி? பக்குவமான கேள்விகளும் பக்குவமான பதில்களும். அதான் பக்குவம் அடைந்த பக்தனா பக்குவம் அடைந்த கிருஷ்ணராஜன் பக்தன். செயலாடுதலாம். இல்ல பக்குவம் அடைந்த ஹரே பக்தன். கிருஷ்ணா. ஹரே பக்கம் 53. அதுல 8.15 இருக்குதா பிரபுஜி ஸ்லோகம்? மாம் உபத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதஹ. இந்த ஸ்லோகம் இருக்கா 8.15? 8.15 இது பார்க்கலாம். தைவி அயேஷ குணமை அது கீழே மாயா துர்தே. அது கீழே அதுக்கு அடுத்த ஸ்லோகம். அடுத்த பேஜ்லயே வரும்னு நினைக்கிறேன். 8.15. ஈஸ்வரே தத் அதினேஷு பாலிசேஷு திவிஷத்சிதி பிரேம தைத்ரி கிருபோபேஷா யா குரோதி ய சாத்மத்யம். இதான் மாதா ஸ்ரீமத் பாகவத் 11:20. இல்ல பிரபு, பாகவதம் வராது இதுல. இது வந்து நீங்க இப்ப 7.14 படிச்சீங்களா ஸ்லோகம், அதுக்கப்புறம் அப்படியே கீழே பாத்தீங்கன்னா 8.15 ஸ்லோகம் வரும். அதாவது புக்ல வந்து அந்த பேஜுக்கு அடுத்த பேஜ் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா வரும். இல்லைன்னா பரவாயில்ல பிரபு, இங்கிலீஷ்ல வாசிச்சிடலாம். படிக்கிறேன் இல்லைன்னா கேள்வி பதில் இது வந்து பிரபு அதான் அந்த அது போலவே கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளாக கிருஷ்ணரை நினைத்தவுடன் கிருஷ்ணரின் எல்லா சக்திகளையும் நினைவு கூறுகிறோம். ராதா கிருஷ்ணா என்ற சொன்னவுடன் அது முழுமையாகிறது. ராதா என்பது கிருஷ்ணரின் முழு சக்தியும் குறிக்கும். கிருஷ்ணரே புருஷோத்தமன். எனவே கிருஷ்ணரை பற்றி பேசும்போது உயிர் வாழிகளும் அதில் அடங்குகின்றன. ஏனென்றால் உயிர் வாழிகள் கிருஷ்ணரின் பல்வேறான சக்திகள் மேம்பட்ட சக்தி. இந்த சக்திகள் மூலம் பிரபுஜி இது வேற இடத்துல இருந்து வருது. பிரபுஜி டிவோட்டி எடுத்துட்டு இல்லைன்னா இதுலயே வாசிச்சிடலாம் பிரபு, இதுலயே வாசிச்சிடலாம். ஸ்கிரீன்ல தெரியறதுலயே வாசிச்சிடலாம். இல்ல வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஸ்கிரீன்ல இருக்கு, இது வாசிச்சு கொடுங்க. இங்கிலீஷ்ல இருக்குல்ல இது. இதுல இருந்து ஸ்ரீல பிரபு பார்த்தா கிருஷ்ணராஜ் கவிராஜ் Krishna Kaviraja, the author of Chaitanya Charitamrita, Chaitanya Charitamrita, Vasura Gita, Ete must show legalista. He is not making a show. He is feeling like that. I am the lowest, everyone the best, but I am lowest. Everyone else is engaged from Krishna's service, but I am not engaged. Chaitanya Mahaprabhu said, "Oh, I have not a pinch of devotion to Krishna. I try to make a show. If I had been devotee of Krishna, I would have died long ago. But I am living. That the proof that I do not love Krishna. That is vision of the best devotee. He is so much absorbed in Krishna's love that he says, everyone else is a devotee, but I am lowest. Therefore, I cannot see God. This is the best devotee. So,
a devotee must work for everybody liberation. Sri Prabhupada. Yes, a devotee must work under the direction of bona fide spiritual master, not imitate the best devotee. Shama Sundar. Once we said that sometimes we feel sickness or pain due to the sinful activities of your devotees, and disease sometimes be due to that. Prabhupada. We see Krishna. Krishna says, Aham tava sarva papyo mokshemini ma sasha. I will deliver you from all sinful reaction. Do not fear. Krishna is so powerful that he can take up all the sin of others and immediately make them right. But when a living entity acts on behalf of Krishna, he also takes the responsibility for the sinful activities of the devotees. Therefore, to become the guru is not an easy task. You see, he has to take all the poisons and observe them. So sometimes, because he is Krishna, there is some trouble. Therefore, Chaitanya Mahaprabhu is forbidden. Don't make many disciplines, but for preaching work to expand. The preaching we have accept many disciplines, even if we suffer, that is a fact. The spiritual master has to take responsibility for all sinful activities of his disciples. Therefore, to make many disciples is a risky job unless one is able to assimilate all things. Hare Krishna. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இது Panchakalpa Tavishya Kriva Sindhu Evasa Patinam Pavaneyo Vaishnaveyo Namo Namaha. I offer my respectful options until all the Vaishnavas devotees of Lord just like desires trees, then they can fulfill the desires of everyone and they are full of compassion for the fallen conditions souls. The spiritual master takes responsibility for all the fallen souls. That idea is also in the Bible. Jesus Christ took all the sinful reactions of the people and sacrificed his life. That is the responsibility of spiritual master. Because Krishna is a Krishna. He is Abhava Vidya. Abhava Vidya. He cannot be attacked by sinful reactions. But a living entity is sometimes subjected to their influence because he is so small. Big fire, small fire, big fire, small fire. If you put some big things, is a small fire. The fire itself may be extinguished, existing, but in a big fire, whatever we put in his burned up, the big fire can consume anything. ஹரே கிருஷ்ண. Hare Krishna. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரி போல். ஓகே, நம்ம இப்போ வந்து இது ஃபியூ டிவோட்டீஸோட அந்த பெஸ்ட் டிவோட்டீஸோட நேச்சர் பார்த்தோம். நம்மளுக்கு லெசன் இவ்வளோ டாப் மோஸ்ட் டிவோட்டி, அதே மாதிரி ராதாராணி அம்மா, அதே மாதிரி கிருஷ்ணதாச கவிராஜ் கோஸ்வாமி, சைத்தன்ய சிதம்பரநாதன், அவங்க எல்லாமே எப்படி அழகாக வந்துட்டு அந்த நம்மளுக்கு வந்து எவ்வளோ அழகாக அந்த நேச்சர் சொல்லித்தராங்க, ஹம்பிள் அப்படின்றது. இதெல்லாம் நம்ம வந்துட்டு அவசியம் நம்ம
லைஃப்ல நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கிருஷ்ணா கிட்ட நம்ம போக முடியலன்னா ஒண்ணு ஃபால்ஸ் ஈகோ, இன்னொன்னு ப்ரைடு, என்வி, இதெல்லாம் சரிங்களா. அதனால அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து போகணும்னா இவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். லெசன் இவ்வளோ எலிவேட்டட். கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோஸ்வாமில சைத்தன்ய சரிதாமிரத்தை எழுதியிருக்காங்க. அவங்கெல்லாம் அவ்வளோ ஹம்பிளா இருக்காங்க அப்படின்னும்போது நம்மளும் அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இமிட்டேட் பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணணும் ஃபுட் ஸ்டெப்ஸ். அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இவங்க பார்க்குறோம் நம்ம கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோஸ்வாமி அவங்க வந்து இட்ஸ் நாட் மேக்கிங் எ ஷோ. அதான் சரியா. இது வந்து சும்மா சிலவங்களாம் அப்படியே வெளியில் அப்படியே சொல்லிடுவாங்க, எஸ் நான் வந்துட்டு ஃபாலன் சோல், நான் ரொம்ப இன்சிக்னிஃபிகண்ட் அப்படின்றது வந்துட்டு வேர்பலாக வரும், நம்மளும் பார்ப்போம் இல்லையா. ஸோ ஆனால் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நேச்சருக்காக சொல்கிறது அப்படின்றது கிடையாது. அது ஒரு ஷோ ஆஃப் மாதிரி இல்லாமல் அது வந்து ஆத்மார்த்தமாக வரணும் சரிங்களா. ஸோ அது வந்து ஹீ இஸ் ஃபீலிங் லைக் தட் ஐ ஆம் த லோவஸ்ட், எவ்ரி ஒன் இஸ் பெஸ்ட், பட் ஐ ஆம் த லோவஸ்ட் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கணும். ஏன்னா எப்பயுமே நம்மளுக்கு வந்து என்ன, நான் இது பண்ணிட்டேன், ஓகே இது நம்மளால செய்ய முடியும், அந்த மாதிரி ஒரு ஒரு லாடிங் அந்த இது நேச்சர் வந்து வந்துகிட்டே இருக்கும் சரிங்களா. அடுத்தவங்க அதை சொல்லாங்கல்ல, அடுத்தவங்களோட விஷயம் வரும்போது நம்ம வந்துட்டு ஜட்ஜ் ஆயிடுவோம். நம்மளோட விஷயம் வந்து நம்ம லாயர் ஆயிடுவோம். நம்ம வந்து ஆர்கியூ பண்ணுவோம், இல்லை இதனால நான் இதை பண்ணிட்டேன், இது இந்த சுச்சுவேஷன் இப்படி தான் நான் பண்ணிட்டேன். ஆனால் அடுத்தவங்க அதே மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அது எப்படி நீ அப்படி பண்ணியிருக்கலாம், அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிலாம் நம்ம வந்துட்டு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அதனால நிறைய விஷயங்கள்ல நம்ம என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த ஒரு ப்ரைடு வந்துட்டு நம்மளை ரொம்ப டாமினேட் பண்ணிடும். ஆனால் எப்பயுமே நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா இது ஐ எம் த லோவஸ்ட்னும் போது நம்ம வந்துட்டு அந்த தன்னம்பிக்கை இல்லாம ஒரு மாதிரி அந்த ஒரு கோழைத்தனத்துல சொல்றோம்னா அதுவும் கிடையாது சரிங்களா. நல்ல அந்த உள்ளார அந்த ஸ்பிரிட் வந்து நல்லா இருக்கணும், பட் ஆனால் ஹம்பிளா இருக்கணும். அதுதான் அந்த ஒரு வே ஆஃப் நேச்சர் சரிங்களா. அப்போ எவ்ரி ஒன் எல்ஸ் இன் என்கேஜ் இன் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் பட் ஐ எம் நாட் என்கேஜ் அப்படின்றத சொல்றாங்கன்றத பார்க்குறோம் சரியா. ஹோ ஐ ஹாவ் நாட் எ பிஞ்ச் ஆஃப் டிவோஷன் டு கிருஷ்ணா, ஐ க்ரை டு மேக் எ ஷோ அப்படின்றது சைத்தன்ய மகாபிரபு பகவானோட அவதாரம். பக்தி எப்படி பண்றதுன்றதை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படிதான் பக்தி பண்ணணும் நம்ம சரிங்களா. எனக்கு பகவான் மேல ஒரு துளி கூட பக்தியே வர மாட்டேங்குது, நான் அழறேன்னா கூட அது ஒரு ஷோ ஆஃப் அப்படின்றது வந்துட்டு சொல்றாங்க சரியா. இஃப் ஐ ஹேட் பீன் ஏ டிவோட்டி டு கிருஷ்ணா, இப்போ பகவானோட டிவோட்டிஸ்னாலே நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம என்ன நம்ம இங்கே இருக்கக்கூடாது, பக்தி சேவையில் பகவானோட நம்ம எட்டர்னல் பொசிஷனில் கோலோக விருந்தாவனில் இருக்கணும் இல்லையா. ஆனால் நம்ம இன்னும் இங்கே இருக்கோம், கண்டிஷனல் வேர்ல்டில் இருக்கோம், கண்டிஷனல் சோலாக இருக்கோம் இல்லையா. இதுவே ஒரு ப்ரூஃப் நான் வந்து பகவான் இன்னும் நான் பக்தி பண்ணலை, பெஸ்ட் டிவோட்டியா இல்லை அப்படின்றது. தட் இஸ் த விஷன் ஆஃப் த பெஸ்ட் டிவோட்டி. ஹி இஸ் so much absorbed in Krishna's love that he says everyone else is a devotee, எல்லாருமே டிவோட்டி பட் ஐ ஆம் த லோவஸ்ட் அப்படின்றது சரிங்களா. இது வந்து ஒரு கம்பேரிசன் அப்படி இல்லை, இது வந்து என்ன சொல்றது அப்படின்னா நம்ம வந்து இன்னும் நம்மள உயர்த்திக்கிறதுக்கு அந்த ஒரு நேச்சர் அப்படி நம்ம வந்து இன்னும் நம்ம நல்ல பக்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை நமக்கு எப்பயுமே வரணும் சரியா. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். எவ்ரி ஒன் எல்ஸ் இஸ் எ டிவோட்டி பட் ஐ ஆம் த லோவஸ்ட், தேர்ஃபோர் ஐ கேனாட் சீ காட். அதனால தான் என்னால் வந்து பகவானை பார்க்க முடியல. இதெல்லாம் வந்து இந்த டிவோட்டிஸோட அந்த ஒரு நேச்சரை நம்ம பார்க்குறோம் சரிங்களா. ரொம்ப இதெல்லாம் வந்துட்டு இந்த புரிதல் அப்படின்றது வந்துட்டு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சொன்னது யாரு, கிருஷ்ணதாச கவிராஜ் கோஸ்வாமி சொல்லியிருக்காங்க. சைத்தன்ய மகாபிரபு மகானோட அவதாரமே அவங்க வந்து பக்தி எப்படி பண்ணணுன்றதுல நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்றத பார்க்குறோம் சரிங்களா. ஸோ இதுதான் இது. அதனால இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு கோழைத்தனம் அப்படின்றது கிடையாது, நம்மளால எதுவுமே முடியாது அப்படி இல்லை. இது வந்து ஒரு ஹம்பிள்னஸ் குறிக்குது. எல்லா அந்த வில் பவரும் நம்ம கிட்ட இருக்கணும் சரிங்களா. ஆனா வந்து கிருஷ்ணா டிவோட்டிஸ்ல வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு சாதாரணமானவங்க கிடையாது சரிங்களா. எல்லா பாகத்தில் உள்ள எல்லா டிவோட்டிஸ் அவங்கெல்லாம் பார்க்கலாம். இப்போ அட் ப்ரெசென்ட் உள்ள குருமார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். வில் பவர் வந்துட்டு அப்படியே வந்துட்டு அவ்வளோ இருக்கும், அவ்வளோ ஸ்மார்ட்டா இருப்பாங்க. அப்பதான் கிருஷ்ணா டிவோட்டிஸ் சரிங்களா. அதனால ஆனா எப்பயுமே ஹம்பிளா இருக்கணும், அந்த நேச்சரு நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னு. இது ஒரு புரிதலோட சொல்லலாம் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு 3 வயசு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு அப்பா அம்மாலாம் அந்தாண்ட சைடுல இருக்காங்கன்னு அதுக்கு தெரிஞ்சிருது. ரிவரோட அந்தாண்ட சைடுல, இல்ல ஒரு ஓஷனோட அந்தாண்ட சைடுல சரிங்களா. இந்த குழந்தை வந்து இந்த பக்கம் நிக்குது, 3 இயர்ஸ் ஓல்டு. ம்
இப்ப இந்த குழந்தை தனிச்சு போக முடியுமா? அந்த ஆத்தையோ, இல்லன்னா அந்த கடலையோ கடந்து அப்படின்னா முடியாது. அப்ப அது என்ன பண்ணும்? அழும். இல்லையா? அப்பா, அம்மா போணும், அப்பா அம்மாட்ட போணும், அப்பா அம்மாட்ட போணும் என்ன பண்ணும்? தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கும். ரொம்ப கொடூரமா இருக்கும் இல்லையா? ஒரு 3 வயசு குழந்தை அழும்போது எப்படி அழும்? என்னோட அப்பா, அம்மா அங்க இருக்காங்க. நான் இங்க இருக்கேன். என்னைய கொண்டு போய் எங்க அப்பா அம்மாட்ட சேர்த்து விடுங்க அப்படின்னு அழும் இல்லையா? அது மாரி தான் நம்மலாம் வந்து இந்த ஜட உலகத்துல இருக்கோம். பகவான் அபோர்ட்ல இருக்காங்க. சுப்ரீம் அபோர்டு. பகவான் எங்கேயுமே ஆல் ப்ரவைடிங். சரிங்களா? அந்த அந்த கான்செப்ட்லாம் போனோம்னா, அது வந்து இது வேண்டாம். பகவான் வந்து நம்மளோட ஒரிஜினல் இது என்ன? பகவானோட அபோர்ட் தானே. எங்க இருந்தாலும் பக்தி பண்ணணும். அதுவும் சரிதான். பட் ஸ்டில் சுப்ரீம் அபோர்டுக்கு நம்ம போகணும். பெர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப்ல. அப்ப நம்ம இங்க மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கோம். நடுவுல விரஜா நதி இருக்கு. அந்தாண்ட பகவானோட அபோர்ட் இருக்கு. இங்கதான் ஃபேமிலி இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? 3 வயசு குழந்தை போக முடியாது இல்லையா? ரொம்ப இன்சிக்னிஃபிகன்ட். அதால அதுக்கு கெப்பாசிட்டி இல்ல. அந்த இது போகறதுக்கு தெரியாது. ம். அப்ப அதோட நிலை எப்படி இருக்கும்? அது ப்ரைட்ல அழுமா? இல்ல அது ப்ரைட்ல வந்துட்டு இது பண்ணுமா? இல்ல. இல்லையா? என்னால எதுவுமே முடியாது. என்னால இவ்ளோ பெரிய ஆற கடக்க முடியாது. என்னால இவ்ளோ பெரிய கடல கடக்க முடியாது. எங்க அப்பா, அம்மா அந்தாண்ட பக்கம் இருக்காங்க. என்னைய எங்கேயாவது யாராவது கொண்டு போய் அங்க விட்டுருங்க அப்படின்னு அழும்ல. ஒரு நிலைதான். சரிங்களா? என்னால முடியாது அப்படின்றது வந்து அந்த ஹம்பிள்னஸ் அந்த இதுல பக்தின்றது அவ்வளோ உயர்ந்தது. சரிங்களா? நம்மளால தனிச்சை பண்ண முடியாது. அப்பதான் நமக்கு ஆ அந்த ஒரு ஆறையோ கடலையோ கடக்கணும்னா நம்மளுக்கு ஒரு போட் வேணும் இல்லையா? அப்படிதான் போட்ல வந்து சிக்ஷா குரு, தீக்ஷா குருலாம் நமக்கு வந்து கைய குடுத்து, "அப்பா, அம்மாகிட்ட போணுமா? வா கூட்டு போறேன்." அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றாங்க? பகவான் அனுப்புன அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து நம்மள கூட்டு போறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? ஏறி உக்காந்துக்கணும். அங்க உட்காந்து மென்டல் ஸ்பெகுலேஷன். இவங்க நம்மள வேற எங்கேயாவது கூட்டு போயிடுவாங்களா? இல்ல இவங்க சேஃபா? இல்ல நம்ம இங்க இருந்துக்கலாமா? அதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. டக்குன்னு என்ன பண்ணிக்கணும்? ஏறி உக்காந்துட்டு நம்ப நல்லபடியா வானோர் லோகத்த அடையணும். ம். ஸோ அந்த ஒரு பகானே அப்பா, அம்மாவ பார்க்க முடியாத அந்த ஒரு 3 வயசு குழந்தைக்கு எப்படி இருக்கும் மனநிலை? அந்த மாதிரி நம்ம வந்து பக்தி அப்படின்றத வந்து நம்ம வந்து க்ரை அவுட் பண்ணணும். கிருஷ்ணா என்னால இன்னும் உன்னைய பார்க்க முடியலையே, எனக்கு உனக்கு பக்தி பண்ண முடியலையே அப்படின்றது. அதே சமயத்துல எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும்? பெஸ்ட் டிவோட்டியா பார்க்கணும். சரிங்களா? நான் வந்து இந்த மாதிரி இன்னும் நம்மள இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஸோ டிவோட்டி மஸ்ட் ஒர்க் ஃபார் எவ்ரிபடிஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. சரிங்களா? ஸோ அப்போ இங்க பாப் வந்து கேட்குறாங்க. அப்ப வந்து ஒரு டிவோட்டி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாரோட லிபரேஷனுக்கும் அவங்க வந்து ஆ உதவி பண்ணணுமா அப்படின்னு. கண்டிப்பா. எஸ் எ டிவோட்டி மஸ்ட் ஒர்க் அண்டர் த டைரக்ஷன் ஆஃப் எ போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்றது. சரிங்களா? அப்போ ஃபோன்ல யார் இருக்கீங்க? மியூட் பண்ண அன்மியூட் பண்ணிட்டு மறுபடியும் பேசுறாங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ ஃபோன்ல யார் இருக்கீங்க? மியூட் பண்ணிக்கோங்க. ஏதோ 2 தடவ மியூட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. ம். ஓகே. எஸ் எ டிவோட்டி மஸ்ட் ஒர்க் அண்டர் த டைரக்ஷன் ஆஃப் எ போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்? நம்ப நம்மளோட அதான் போட்ல வர்றது யாரு? சிக்ஷா குரு, தீக்ஷா குருலாம் இருக்காங்க இல்லையா? சிக்ஷா குரு தான் நம்மள ஃபர்ஸ்ட்டு கை குடுக்குறது. அவங்க தான் தீக்ஷா குரு கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க இல்லைங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணா போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நம்ம வந்து அணுகணும். நாட் இமிட்டேட் த பெஸ்ட் டிவோட்டி. எப்பயுமே நம்ம வந்து அ இப்படி சொல்லியிருக்காங்களா? எவ்ரிஒன் எல்ஸ் இஸ் எ பெஸ்ட் டிவோட்டி. ஐ அம் த லோவஸ்ட். தேர்ஃபோர் ஐ கேனாட் சீ த காட். இதெல்லாம் வந்து நம்ம இமிட்டேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபால் டவுன் ஆயிடுவோம். ம். அது ரொம்ப பெரிய தப்பு. எந்த டிவோட்டியுமே நம்ம வந்து இமிட்டேட்டே பண்ணக்கூடாது. அதுதான் அங்க ஒரு விஷயம். ஏன்னா, ஒரு விஷயமே நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, அத வந்து நம்ம ரியலைசேஷன்ல கொண்டு வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இமிட்டேட் பண்ணோம்னா என்ன ஆகும்னா, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம நம்ம செய்யும்போது தவறுகள் பண்ணிடுவோம். அப்ப என்ன ஆயிடும்? அது அஃபென்ஸ்ல வந்துரும். குரு அப்பதாரம், அபராதம், தாம அபராதம், வைஷ்ணவ அபராதம் இதெல்லாம் வந்துரும். சரியா? அதனால தான் எப்பயுமே நம்ம வந்து இமிட்டேட் பண்ணக்கூடாது. அ அது என்ன ஆயிடும்னா, நம்மளுக்கு அந்த ரியலைசேஷன் இல்லாம தானே பண்றோம். அப்ப அதுல தவறுகள் வந்துரும். அபராதங்கள் வந்துரும். அதனால தான் நம்ம இமிட்டேட்டே பண்ணவே கூடாது எப்பயும். வந்து அது வந்து ரியலைசேஷனுக்கு நம்ம கொண்டு வரணும். அதுதான். எப்பயுமே நம்மளுக்கு இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் உள்வாங்குறதுல சிரமமா இருக்கு அப்படின்னா, நமக்கு எங்கேயோ ஏதோ ஒரு புரிதல்ல சிரமம் இருக்கு. அத நம்ம சரி பண்ணிக்கணும். கிரந்தம் கரெக்ட்டா தான் இருக்கும். ஆச்சாரியர்கள் கரெக்ட்டா தான் இருப்பாங்க. எல்லாமே பெர்ஃபெக்ட்டா தான் இருக்கும். அதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆகல அப்படின்னா, அதுல ஏதோ
சிரமம் இருக்காது. நம்மளோட அந்த புரிதல்ல. அப்ப நம்ம அதை எப்படி இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறது? அப்ப இதுதான் ஒரு பெஸ்ட் டிவோட்டியோட நேச்சர்னா, இந்த நிலை ஏன் நமக்கு வரல? அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அப்படிதான் நம்ம வந்துட்டு யோசிச்சு அந்த இடத்துக்கு போணுமே தவிர, இமிட்டேட் பண்ணக்கூடாது. இமிட்டேட் பண்ணோம்னா அபராதங்கள் வந்துரும். அதுதான். சரிங்களா? அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒன் ஒன்ஸ் யூ ஷேட் தட் சம்திங் யூ ஃபீல் சிக்னஸ் ஆர் இது வந்து ஷியாமசுந்தர தாஸ் அவங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? சின்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ்னால தான் சிக்னஸ்லாம் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இல்லையா? நமக்கு எல்லாமே கர்ம பலன் தானே. நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிற எல்லாத்துக்கும் கர்ம பலன் தானே. அப்ப கேன் டிசீஸ் சம்டைம்ஸ் பி டியூ டு தட் அப்படின்றத கேட்குறாங்க. சரிங்களா? நம்ம செஞ்ச பலனால வருதா அப்படின்னு. பிரபுபாதா சொல்றாங்க, பகவான் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அகம் சர்வஸ்ய பிரபு சர்வதர்ம பரிதேக்ஷ. சரிங்களா? சர்வதர்ம பரிதேக்ஷ மாமேக்கம் சரணம் ரஜ. அந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா? என்கிட்ட சரணாகதி பண்ணுங்க, நான் வந்து உங்களை எல்லா பாபங்கள்லேருந்தும் விளக்குறேன் அப்படின்றத சொல்றாங்க இல்லையா? டு நாட் ஃபியர் அப்படின்னு. கிருஷ்ணா இஸ் சோ பவர்ஃபுல். அப்ப பகவான் இந்த ஒரு நிலைய குடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்த ஒரு விஷயத்த குடுத்துருக்காங்க அப்படின்னா, எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் குடுக்குற சரணாகதி ஸ்லோகம் இல்லையா? ஐ வில் டெலிவர் யூ ஃப்ரம் ஆல் சின்ஃபுல் ரியாக்ஷன். டூ நாட் ஃபியர் அப்படின்னு. அப்ப அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? சோ பவர்ஃபுல். நம்மலாம் எவ்வளோ ஒருத்தவங்களும் நம்ம எவ்வளோ சின் வச்சிருப்போம் அப்படின்னா, சுமேரு மலை அளவுக்கு. இங்க உள்ள மலைகள்லாம் கூட இல்ல. சுமேரு மலை அளவுக்கு நம்மலாம் ஒரு பிறவி எடுத்து கர்மாவை தொலைச்சிட்டு பெர்ஃபெக்ஷனுக்கு வரணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? அந்த பிறவியில மறுபடியும் கர்மத்தை சேர்த்து வச்சுக்கிறோம் இல்லையா? கர்ம பலனை. ஸோ அதனால நம்மளோட அந்த பாவங்கள்லாம் சுமேரு மலை அளவுக்கு உயர்ந்து நிக்குதாம். அப்போ எவ்வளோ லிவிங் என்டிட்டிஸ் இல்லைங்களா? நம்மள கொஞ்சம் பேரா இல்ல. நம்ம இங்க இந்த வீட்ல இருக்கோம் அப்படின்னா கூட சுத்தி வந்து இந்த பாக்டீரியா, வைரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கட்டும் மில்லியன்ஸ் ஆஃப் ஒரு இது இருக்கும் இல்லையா? அது மாரி எல்லா உலகங்கள். அப்ப பகவான் என்ன சொல்றாங்க? எல்லா லிவிங் என்டிட்டிஸ்ட்டயும் சொல்ற ஒரு விஷயம்னா, என்கிட்ட சரணாகதி பண்ணு, ஐ வில் டெலிவர் யூ ஃப்ரம் ஆல் சின்ஃபுல் ரியாக்ஷன். டூ நாட் ஃபியர் அப்படின்றது சொல்றாங்க. அப்ப கிருஷ்ணா எவ்வளவு பவர்ஃபுல், எவ்வளவு சுப்ரீமானவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ கிருஷ்ணா இஸ் சோ பவர்ஃபுல் தட் ஹீ கேன் டேக் அப். இன்னொன்னு எவ்வளோ கருணையானவங்க. பக்த வக்ஷலா. ம். யார்ட்டயாவது நம்ம போய் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டே சொல்லலாமே. நம்ம ஃபுல்லா பாடுபடுறதெல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தான் இல்லையா? என்னோட பாவத்தெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? அப்படின்னு கேட்டா, இவங்க கேட்பாங்கல்ல, அ ரத்னாகர், வால்மீகி. அ அவங்க வந்து ரத்னாகரா இருக்கும்போது வேடனா இருப்பாங்க. அப்ப வந்து நாரதர் வர இடத்துலலாம் பக்தி நிச்சயம். ரத்னாகர் கிட்ட சொல்லுவாங்க, "நீ போய் உன்னோட பாபங்கள்லாம் எதுக்காக இந்த வேடுவ தொழில பண்ற வழிப்போக்கர்கள்ட்ட இருந்தெல்லாம் இது எடுக்கிற, பணம் எடுக்கிற அப்படின்னு சொல்லி, அந்த பொருட்கள்லாம் எடுக்கிற, அதெல்லாம் தப்பு, பாவம்" அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என் ஃபேமிலிய பாதுகாக்கிறதுக்காக நான் பண்றேன், ரன் பண்ணணும்னு. சரி உன் ஃபேமிலில போய் நீ கேட்டு வா, அவங்கலாம் பாபத்த எடுத்துக்கிறாங்களான்னு. போயிட்டு கேட்பாங்க, எல்லாருமே நோ சொல்லிடுவாங்க. எங்கள பாதுகாக்க வேண்டியது உங்களோட கடமை. அது நல்ல வகையில செய்யணும். நீங்க வந்து பாவம் பண்ணீங்கன்றது, நாங்க வந்து பாபம்லாம் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு. ஸோ யாருமே நம்மளோட அ சின்ஸ எடுத்துக்கிறது இல்ல. சரிங்களா? சுத்தி நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து சந்தோஷமா இருந்தா பொறாம வேணா படுவாங்க தவிர, நம்ம பாபங்கள் கஷ்டப்படும்போது என்ஜாய் பண்றது தான் இப்போ உள்ள கலியுகத்துல. பாபத்த எடுத்துக்கிற அளவுக்கு யாருமே முன்ன வர்றதில்ல. ஆனா பகவான் இங்க என்ன சொல்றாங்க? அவ்ளோ பவர்ஃபுல், அவ்வளவு உயர்ந்தவங்க சுப்ரீம் பெர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் பக்த வக்ஷலா. ஐ கேன் டேக் அப் ஆல் த சின்ஸ் ஆஃப் அதர்ஸ். சுமேரு மலை அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களும் வச்சிருக்கிறோம். ம். இமிடியேட்லி மேக் தெம் ரைட் அப்படின்றத சொல்றாங்க. அவங்கள வந்து சரியான நிலைக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஆனா என்ன பண்ணணும்? பகவான் அந்த மாரி நம்மகிட்ட அனுகிரகத்தோட பக்த வக்ஷலனா இவ்வளவு அனுகிரகம் பண்றாங்கன்னா, நம்ம என்ன பண்ணணும்? when a living entity act on behalf of கிருஷ்ணா, நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி செய்யணும். அதுதான். ம். யாரோட கைடன்ஸ்ல? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட பானஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸ்ல நம்ம பகவானுக்கு நல்லபடியா நம்ம பக்தி பண்ணணும். He also takes the responsibility for the sinful activities of his devotee. அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Therefore, to become a guru is not an easy task. குருவா வர்றதுன்றது ரொம்ப ஈஸியான விஷயமே கிடையாது. ஏன்னா, இதுவே பார்க்குறோம் இல்லையா? குருவோட அந்த இது ஐடிசி கோர்ஸ்லலாம் கூட படிக்கிறோம்ல. குரு என்ன பண்ணுவாங்க? இனிஷியேஷன் அப்போ நமக்கு நாமம் தருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மந்திரம் தருவாங்க. நம்மள பரம்பரையோட இணைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பாபங்களெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது எவ்வளோ பெரிய விஷயம். யாரு செய்வா அத இந்த காலத்துல? இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் பாபம் செய்யாம இருக்கணும்.
அது மாதிரி எல்லா ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி சிஸ்டர் ஹவுஸ்லாம் சாண்டிங் பண்ணணும். இப்போ அதுதான் இங்கே வந்து குரு வந்து எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, ரொம்ப ஈஸியான டாஸ்க் இல்லை. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டராக இருக்கிறது அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ அந்த அளவுக்கு அவங்களாம் வந்து அப்சார்ப்டாக இருந்தாங்க அப்படின்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா அது வந்து ட்ரபிள் ஆகிடும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். தர்ஃபோர் சைத்தன்ய மகாபிரபு ஹேஸ் ஃபர்பிடன் டோன்ட் மேக் மெனி டிசைபிள்ஸ். சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காங்க நிறைய டிசைபிள்ஸ் வேண்டாம் அப்படின்னு. பட் ஃபார் ப்ரீச்சிங் ஒர்க் டு எக்ஸ்பேண்ட் த ப்ரீச்சிங் வி ஹாவ் டு அக்செப்ட் மெனி டிசைபிள்ஸ். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அதே சமயத்தில் சைத்தன்ய மகாபிரபுட மிஷன் தானே சங்கீர்த்தன யஜ்ஞம், உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் கிருஷ்ண பக்தியை சேர்க்கணும். கலியுகம் வேற, யாரும் ஒளி ஈஸியாக வரமாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ப்ரீச்சிங் ஒர்க் பண்ணணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், நிறைய டிசைபிள்ஸை அக்செப்ட் பண்ணணும். ஈவன் இஃப் வி சஃபர், நமக்கு அதில் சஃபர் அதாவது கஷ்டப்படுறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து என்ன பண்ணணும், நிறைய டிசைபிளை ப்ரீச்சிங்க்காக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. நிறைய பார்க்குறோம் இல்லையா, குரு மகாராஜ்லாம் சஃபர் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். நிறைய டிசைபிள்ஸ் சொன்ன ஜெயபதக குரு மகாராஜ் வந்து அவங்களோட தீக்ஷா குரு பிரபுபாதா சொன்னாங்க 50,000 டிசைபிள்ஸ் வந்து மேக் பண்ணணும் லைஃப் டைம்ல. அவங்க இப்போ வந்து 60+ தாண்டிட்டாங்க. அதாவது 50,000ல் இப்போ 60,000க்கு மேலே வந்துருச்சு. ஆனால் என்ன அவங்களோட இது எப்படி இருக்கு இப்போ கொஷினா ரொம்ப சஃபர் ஆகுறாங்க இல்லைங்களா? அதுதான், தட் இஸ் த ஃபேக்ட். அப்போ எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் அவங்க வந்து லைஃப்ல வந்து எடுத்துக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஹேஸ் டு டேக் த ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் ஃபார் ஆல் த சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் ஹிஸ் டிசைபிள். அதுதான் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இனிஷியேஷன் வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருமே நம்ம பாபத்தெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸே நம்ம முழுசாக உழைப்போம், இவங்க தான்னு ரெடியாக இருக்க மாட்டாங்க இல்லையா? அது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட அந்த ஒரு நிலை அது பார்க்குறோம். அப்போ இனிஷியேஷன் எடுத்ததுக்கப்புறம் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகுது. நம்ம வந்து இன்னும் நல்ல ஸ்திரமாக நம்ம பக்தியில் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதாங்க. therefore to make many disciples is a risky job unless one is able to assimilate all the sins அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அது ரொம்ப ரிஸ்கியான ஜாப் அப்படின்றது. இங்கே வந்து நம்ம வந்து இந்த ஸ்லோகம் பார்க்குறோம், வாஞ்சா கல்பத்ருபஷ்ய அந்த ஸ்லோகம் பார்க்குறோம். ஐ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்ஸ் அன்டு ஆல் த வைஷ்ணவாஸ் டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட். இந்த ஸ்லோகத்தோட மீனிங் அதுதான் இல்லைங்களா? நம்ம எப்பயுமே கிளாஸ் முடிக்கும் போதும் சரி, ஆரம்பத்துலேயும் நம்ம சொல்கிற ஒரு விஷயம், டிவோட்டிஸ் வைஷ்ணவா எப்படி இருக்காங்க அப்படின்றது தான். அப்படிப்பட்ட வைஷ்ணவ அவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆஃபர் பண்ணுறோம் நம்மளோட ஒபிசன்ஸை. ஜஸ்ட் லைக் டிசைட்ரி, அவங்களாம் எப்படிப்பட்டவங்க, டிசைட்ரி மாதிரி கேட்குறதெல்லாம் கொடுக்கறது, சரிங்களா? உடனே மெட்டீரியல் விஷயம் கேட்கக்கூடாது. ஒன்ஸ் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் வந்ததுக்கப்புறம் மெட்டீரியல் விஷயங்களை நம்ம கேட்கக்கூடாது, சரியா? அது வரப்போக இருக்கும். கஷ்டங்கள், நஷ்டங்கள், சந்தோஷங்கள் இதெல்லாம் வரப்போக இருக்கும். நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருக்காங்களா, சிக்ஷா குரு இருக்காங்களா, பரம்பரை இருக்கா, பகவான் இருக்காங்களா, வாழ்க்கையில் சாட்டிஸ்ஃபைடு, எதுவும் வந்துட்டு நம்மளுக்கு இப்போ குறையே கிடையாது, எல்லாருமே ஃபுல்ஃபில்டாக இருக்கும், சரிங்களா? அது மெட்டீரியல் கஷ்டங்கள், அந்த சந்தோஷங்கள் அது வரப்போக இருக்கும். அது கர்மாவை பொறுத்து, அதை நம்ம ஃபேஸ் பண்ணணும். அது வந்து நம்மளோட, ஏன்னா நம்ம தானே பண்ணோம் அந்த கர்மாவை, அது வேற. எப்பயும் இதையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நான் வந்து கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ண எனக்கு சிரமம் வந்துருச்சு, சந்தோஷம் வரும்போது சொல்ல மாட்டோம். ஆனால் ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா, நான் இவ்வளோ தூரம் பக்தி பண்ணினே, சாண்டிங்லாம் பண்ணேன், எனக்கு இப்படி ஒரு கஷ்டம், அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்துடும் மைண்டில். எப்பயுமே வந்துட்டு மிங்கிள் பண்ணவே கூடாது. இது வந்து கம்ப்ளீட்டாக வேற பார்த்து, பக்தி பகவான் இதெல்லாம் வந்து வேற பார்த்து, சரிங்களா? அப்போ டிசைர்னா கூட நம்ம வந்து பக்தியில் நல்ல முன்னேற்றம் அடையணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு இன்னும் சம்பிரதாயத்தோட கனெக்ட் ஆகலைன்னா, எனக்கு சீக்கிரமாக சம்பிரதாயத்தோட கனெக்ட் ஆகணும், குருவோட அனுகிரகம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு, ஏன்னா ஒரு ஹியூமனுக்கும் லைஃப்ல யார் இருக்கணும், குரு இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நம்மளோட டிசைர் இருக்கணும். அதே நம்ம வந்துட்டு நல்லபடியாக இனிஷியேஷன்லாம் வாங்கிட்டோமா, நம்மளோட டிசைர் எப்படி இருக்கணும், எந்த அபராதமும் பண்ணாமல் குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நல்லபடியாக நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம நல்லபடியாக நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்களையும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் கொண்டு வந்து நம்ம குருவை ப்ளீஸ் பண்ணணும். இந்த டிசைர் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்போ தே கேன் ஃபுல்ஃபில் த டிசைர்ஸ் ஆஃப் எவ்ரி ஒன் அண்ட் தே ஆர் ஃபுல் ஆஃப் கம்பேஷன் ஃபார் த ஃபாலன் கண்டிஷன் சோல். கம்பேஷன்றது இவங்க வந்து சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்களா, இல்லை இவங்க வந்துட்டு வேலை கிடைக்காம கஷ்டப்படுறாங்களா, அதெல்லாம் கம்பேஷன் இல்லை, சரிங்களா? ஃபாலன் சோல்ஸாக இப்படி கண்டிஷன் சோல்ஸாக இருக்குமே, பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கோமே, அப்படிப்பட்டவங்களை வெளியில் கொண்டு வரணுமே, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வைஷ்ணவர்கள் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப வந்துட்டு அந்த மேர்சிஃபுல்லாக இருக்காங்க. அப்படிப்பட்ட வைஷ்ணவர்களுக்கு என்னோட
ஒபிசன்ஸை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றதான் இது. த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் டேக்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபார் ஆல் த ஃபாலன் சோல்ஸ். சரிங்களா? ஒன்ஸ் இனிஷியேஷன் வாங்கினதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இனிஷியேஷன் வாங்கிட்டாங்களோ அந்த ஃபாலன் சோல்ஸுக்கெல்லாம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க தான். அவங்க தானே சொல்லியிருக்காங்க, இந்த சோலை நான் அவங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன் அப்படின்னு பகவான்ட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இனிஷியேஷன் வாங்கிட்டு அப்புறம் நான் என் இஷ்டப்படி இருக்கிறேன்றது வந்துட்டு பெரிய அபராதம். அது மாதிரி ஒரு அபராதம் வேற. அது செய்யவே கூடாது. அதுதான். தட் ஐடியா இஸ் ஆல்சோ இன் த பைபிள். ஜீசஸ் கிரைஸ்ட் டுக் ஆல் த சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ் ஆஃப் த பீப்புள் அண்ட் சாக்ரிஃபைஸ் ஹிஸ் லைஃப். ஜீசஸோட அந்த லைஃப் பார்த்தோம் அப்படின்னாலே கடைசியில் அவங்க வந்துட்டு சிலுவையிலெல்லாம் அறையப்பட்டாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? தட் இஸ் த ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் எ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அவங்களும் அதுதான் சொல்லியிருப்பாங்க, நான் வந்து மெசஞ்சர் ஆஃப் காட் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. நான் காடுன்றதை ஜீசஸ் கிரைஸ்ட்டும் சொல்லியிருக்க மாட்டாங்க, மெசஞ்சர்ன்றதை சொல்லியிருப்பாங்க இல்லையா? பிகாஸ் கிருஷ்ணா இஸ் கிருஷ்ணா, ஹீ இஸ் அப்பா அப்ப விதா அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஹி கேனாட் பி அட்டாக்ட் பை சிம்பிள் ரியாக்ஷன்ஸ். இப்போ பகவான் வந்து நம்மளோட இந்த ஸ்லோகத்தில் பார்த்தோம்ல, சர்வதர்ம பரிதீட்சையில் எல்லா சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸும் நான் போக்குறேன். அது சுமேரு மலை அளவுக்கு எல்லா லிவிங் என்டிட்டிஸும் வச்சிருக்கிறோம். அதுவும் நிறைய லிவிங் என்டிட்டிஸ், ஸோ பவர்ஃபுல்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட பகவான் கிருஷ்ணா இஸ் கிருஷ்ணா. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹி கேனாட் பி அட்டாக்ட் பை சின்ஃபுல் ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பட் a living entity is sometimes subjected to their influence because he is a small. பகவான் விபு நம்ம அணு. அதுக்கு எக்ஸாம்பிள் இங்கே பிரபுபாத் என்ன கொடுக்குறாங்கன்னா, பிக் ஃபயரில் ஒரு நெருப்பு வந்து ஒரு சின்ன கொழுந்தா எரியுதுன்னா நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றி அணைச்சிடலாம் இல்லையா? அதே வந்துட்டு நல்ல நெருப்பு பிழம்பா நல்ல காட்டு தீ மாதிரி இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணும், எல்லாத்தையும் அது உள்வாங்கிக்கும் இல்லையா? நெருப்பு கிட்ட போகிறது எல்லாத்தையும் அது உள்வாங்கிக்கும். பேர்ன்ட் அப் த பிக் ஃபயர் கேன் கன்சூம் எனி திங். அப்போ நம்மலாம் எப்படின்னா, நம்ம செஞ்ச கர்மாவோட பாபம் நம்மளை தாக்க வரும்போது நம்மள ஸ்மால் ஃபயர் டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், கர்ம பலனை அனுபவிக்கிற நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். அந்த டிசீஸ் அந்த கஷ்டங்கள் நம்மளை தாக்கிடும். பகவான் எப்படிப்பட்டவங்க, நெருப்பு பிழம்பு மாதிரி. எத்தனை ஃபயர் வந்தாலும் அவங்க என்ன எத்தனை கஷ்டங்கள், அதாவது அந்த கான்சிக்வன்ஸ் வந்தாலும் அதை என்ன பண்ண முடியும் அவங்களால அதை வந்து கன்சியூம் பண்ணிட முடியும். சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பகவான் விபு நம்ம அணு, நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்தது ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபி வைஷ்ணவோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல்.